Hi friends, welcome to Mom's Junction. இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சளி இருமலுக்கு ஆப்டான ஒரு கஷாயம் எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சின்ன துண்டளவு சுக்கு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். 2 வெத்தலை எடுத்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கலாம். இப்போது 1/4 கப் அளவு நாட்டு சக்கரை இல்லைனா வெல்லம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பொடி பண்ணி சுக்கும் மிளகும் அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து ஆல்ரெடி ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி அதோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெத்தலையை துண்டு துண்டாக பிரித்து போட்டுக்கோங்க. இதோட 1/4 கப் அளவு வெல்லம் இல்லைனா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். 1 டம்ளர்னா 1/2 டம்ளர் அளவுக்கு நல்லா சுண்டணும். குழந்தைங்க இது காரமாக இருக்கிறதுனால கொஞ்சமாக கொடுங்க. நம்ம பெரியவங்க ஆஸ் யூஷுவல் எடுத்துக்கலாம். இது கண்டிப்பாக சளி இருமலுக்கு நல்லா கேட்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for watching. பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.